ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி எபிசோடில் நம்ம வந்து அமெரிக்காவில் கார் வாஷ் பண்ணுற டெக்னிக் எப்படி இருக்குது, கார் வாஷ் பண்ணுற சர்வீஸ் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். யூஎஸில் பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி எல்லார்ட்டையுமே ஒரு கார் இல்லை 2 கார் வந்து மேண்டேட்ரி. இங்கே எல்லாருமே கார் வச்சுருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த காரை எவ்வளோ க்ளீனாக மெயின்டைன் பண்ணணும், எப்படிலாம் வந்து சர்வீஸ் பண்ணணும், எப்படி வந்து உள்ளே க்ளீன் பண்ணுவாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கொஷின் இல்லையா? ஸோ வந்து அவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரி எப்படி ஒர்க் ஆகுது. நம்ம ஊர் மாதிரி மேனுவலாக இங்கே அடித்து க்ளீன் பண்ண மாட்டாங்க. எல்லாமே ஆட்டோமேட்டட் மெஷின். ஒரு பெரிய மெஷின் அதுக்குள்ளே கார் போகும். கார் போய் அதுவே சுத்தமாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வெளியில் வரும்போது கார் வந்து க்ளீனாக வெளியில் வரும். ஸோ எந்த ஒரு மேனுவல் இன்டர்வென்ஷனுமே இருக்காது. தேவைப்பட்டால் நம்ம உள்ளுக்குள்ளே அதுக்கப்புறம் மேனுவல் ஃபோர்ஸை வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். உள்ளே வேக்யூம் போட்டு க்ளீன் பண்ணுவாங்க. இந்த கார் வாஷ் இண்டஸ்ட்ரி வந்து ஒரு பெரிய அக்ராஸ் யூஎஸ் வந்து ஒரு பெரிய ரெவன்யூ கொடுக்குற ஒரு இண்டஸ்ட்ரி. இது வந்து மேக்ஸிமம் மெக்சிகன்ஸ் ஒர்க் ஃபோர்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. மெக்சிகன் தான் வந்து இந்த வேலையை பண்ணுவாங்க. ஸோ நம்ம இப்போ வந்து ஆட்டோமேட்டட் கார் வாஷ் எப்படி ஒர்க் ஆகுது, நான் லைவாக இந்த காரை வந்து அப்படியே ஒரு கார் வாஷ்குள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு எப்படி கார் வாஷ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் இன்டீரியரை எப்படி க்ளீன் பண்ணுறாங்க பார்க்கலாம் வாங்க. நம்ம இப்போ கார் வாஷோட என்ட்ரியில் இருக்கோம். அது என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடியே நம்மக்கிட்ட ஒரு ஸ்டாஃப் அப்ரோச் பண்ணிவிட்டு என்ன மாதிரி சர்வீஸ் வேணும் அப்படிங்கிறத நம்மக்கிட்ட கேட்பாங்க. யூஸ்வலாக வந்து 2-3 டைப் ஆஃப் சர்வீஸ் இருக்குது. நீங்கள் இங்கே மெனு பார்க்கலாம். அவுட்டர் மட்டும், வெளியில் மட்டும் க்ளீன் பண்ணுறவங்க இருக்காங்க. வெளியில் க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளேயும் க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. ஸோ பர்டிகுலராக நம்மளோட சர்வீஸை சூஸ் பண்ணிவிட்டு நமக்கு எதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ப்ரைஸை பே பண்ணணும். நான் இப்போது அவுட்டர் அப்புறம் இன்டீரியர் ரெண்டுமே க்ளீன் பண்ணுற மாதிரி $29 பே பண்ணியிருக்கேன். ஊர் மதிப்பில் சுமார் $2000 பே பண்ணிவிட்டு நான் அடுத்தது உள்ளே போகிறேன். குறுகலாக இருக்கும். அடுத்தது ஸ்லோவாக போகும்போது உள்ள கார் வாஷோட ஆட்டோமேட்டட் கார் வாஷோட என்ட்ரி இருக்குது. இங்கே ஒரு சைட் பார்த்திங்கன்னா நம்ம ரயில் தண்டவாளம் மாதிரி ஒரு ட்ராக் மாதிரி இருக்கும். கரெக்டாக அதுக்குள்ளே நம்மளோட லெஃப்ட் சைடில் இருக்கிற 2 டயரையும் நம்ம உள்ளே இன்சர்ட் பண்ணணும். அது ரொம்ப ஈஸி தான். அதுக்கு டைரெக்டும் பண்ணுவாங்க. உள்ளே போகும்போது அந்த ட்ராக் வந்து அடியில் பார்த்திங்கன்னா ஒரு பெல்ட் மாதிரி, கன்வேயர் மாதிரி மூவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு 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 பர்டிகுலர் டிஸ்டன்ஸ் போனதுக்கப்புறம் 2 டயருமே வந்து அந்த ட்ராக்குள்ளே வந்துடும். அப்போது வந்து அதை வண்டியை ஸ்டாப் பண்ணிவிட்டு நியூட்ரலில் போட்டுட்டு பிரேக், ஆக்சிலேட்டர் எல்லாத்துலேயுமே கால் எடுத்துடணும். ஸ்டேரிங்கும் கையில் வைக்கக்கூடாது. ஏன்னா இனிமேல் வந்து வண்டியை அந்த பெல்ட் கன்வேயர் வந்து டைரெக்ட் பண்ணும். ஸோ ஃபஸ்ட்டு போகிறதுக்கு முன்னாடி அவங்க சோப் சொல்யூஷன், அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்மளை ஒரு அவுட்டர் லேயரை வந்து ஈரப்படுத்தி அனுப்புவாங்க. ஏன்னா வந்து அப்போ தான் அந்த ஸ்டிக்கே அதாவது ஒட்டி இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் வெளில வரதுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு சோப் சொல்யூஷன் அதெல்லாம் வந்து அடிச்சு விடுவாங்க. அடிச்சு விடுறதுக்கப்புறம் கார் நமக்குள்ளே உள்ள கார் வாஷ்குள்ளே என்டர் ஆகும். கார் உள்ளுக்குள்ளே இருப்போம். ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா பல கிளாத் மெட்டீரியல் வந்து காரை சுற்றி வந்து விதவிதமாக க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சம் பயமாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் போகிறவங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி என்னடா காரை க்ளோஸ் பண்ணி உள்ளே உட்காந்துருக்கோம், சுற்றி வந்து இவ்வளவு மிஷின், துணி எல்லாம் வந்து இப்படி கிளாத் மெட்டீரியல்லாம் ஜெய்ஜாண்டிக்காக சுற்றி அடிச்சுக்கிட்டு இருக்கோம். திடீர்னு கார் இருட்டாகும், திடீர்னு வந்து காரு ஃபுல்லாக வந்து தண்ணி அடிக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் ஃபஸ்ட் டைமுக்கு அப்புறம் வந்து ரொம்ப அதை என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கங்கே பார்த்திங்கன்னா தண்ணி அடிச்சிட்ருக்கோம், சோப் சொல்யூஷன் அடிக்கும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா பல ஆட்டோமேஷன் நீங்கள் பார்க்கலாம். ரோபோ மாதிரி வந்து ஃப்ரண்ட்டில் வந்து தண்ணி அடிச்சிட்ருக்கு, சைடில் தண்ணி அடிக்கும், டாப்பில் தண்ணி அடிக்கும். நீங்கள் பார்க்குறதும்போது வந்து வெறும் டாப் போர்ஷன் அப்புறம் நம்ம உள்ளுக்குள்ளேருந்து இது மட்டும் தான் தெரியுது. ஆனால் கீழே டயரை வந்து ஒரு 2-3 மிஷின் வாஷ் பண்ணிகிட்ருக்கோம். சோப் சொல்யூஷன் அடிக்கும், அதுக்கப்புறம் அதை வாஷ் பண்ணுவோம். அடியிலேருந்து ஒன்று வாஷ் பண்ணுவோம். பாட்டம் ஆஃப் த சேஸ் இருக்குது, நம்ம வண்டியோட சேஸ், அதுக்குள்ளேருந்தும் நிறைய வந்து வாட்டர் கீழேருந்து பீச்சு அடித்து சோப் சொல்யூஷன், அதுக்கப்புறம் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி நிறையா க்ரீஸ் போகிறதுக்கு அதுக்கேற்ற மாதிரி எல்லா சொல்யூஷன்ஸும் அடித்து ஒவ்வொரு ஸ்டேஜுமே வந்து ஒரு இதை வாஷ் பண்ணும். அடுத்த ஸ்டேஜ் வந்து தண்ணி அடிக்கும். அதுக்கப்புறம் திரும்ப வந்து அந்த இதை கிளியர் பண்ணுறதுக்கு திரும்ப அடுத்து பார்த்திங்கன்னா ஜெய்ஜாண்டிக்காக திரும்ப துணி கிளாத்ஸ்லாம் வரும். 2 சைடும் க்ளீன் பண்ணோம்.
இது அவங்க டிசைன் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா என்ன மாதிரி காராக இருந்தாலும் எக்ஸாக்ட்லி அதோட டைமென்ஷனுக்கு ஏற்ற மாதிரி வந்து இந்த கிளாத்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் எல்லா இடுக்கும் இப்போ மிரர் பார்த்திங்கன்னா மிரர் சைடில் ஒரு இடுக்கு இருக்கிற இன்ட்ரிகேட் ஏரியாஸை கூட க்ளீன் பண்ணுற அளவுக்கு இந்த சிஸ்டம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக டிசைன் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மழை கொட்டுற மாதிரி அழகாக வந்து தண்ணியை வந்து ஃபைனல் வாஷ் ஒன்று பண்ணுது. இது நீங்கள் பார்க்குறது ஃப்ரண்ட் சைடு மட்டும்தான். முன்பக்கம் பின்பக்கம் அடியில் டயர் எல்லா சைட்லேருந்தும் பக்காவாக பீச்சு அடிக்கிற தண்ணி வந்து ரொம்ப அடிக்கும். இந்த ஒரு ஸ்டேஜ் தாண்டினதுக்கப்புறம் சோப் சொல்யூஷன் தண்ணி கழுவி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கார் அப்படியே புதுசாக உள்பக்கத்துலேருந்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அடுத்த ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா ஏர் ப்ளோயர். ரொம்ப வந்து ஒரு 70 mph ஸ்பீடில் வந்து காற்று வந்து ரெண்டு சைடும் இல்லை 360 டிகிரி எல்லா சைட்லேருந்துமே வந்து காற்று அடிக்கும். அப்படி அடிக்கும்போது இடுக்கில் இருக்கிற எல்லா ட்ராப்லெட்ஸும் அப்படியே அள்ளிக்கிட்டு எல்லாமே வந்து லிட்டரலாக காய வைக்காது, ப்ளோ பண்ணி எல்லா வாட்டர் ட்ராப்லெட்ஸையும் மேலே தள்ளிவிடும். ஸோ அப்படி பண்ணும்போது இங்கே பாருங்கள், மிரர் வந்து என்னோடய ஃப்ரண்ட் விண்ட்ஷீல்ட் பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. நீங்கள் உள்ளே போகும்போது பார்த்தீங்க. ஸோ அவ்வளோ க்ளீனாக வந்து அந்த ஏர்லாம் ட்ரை ஆகிடும். ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே நிறைய பேர் வந்து அப்படியே வெளியில் போயிடுவாங்க. இது அவுட்டர் லேயர் மட்டும் க்ளீன் பண்ணாலே ரொம்ப சுத்தமாக இருக்கும். ஆனால் சம் பீப்புள் வந்து காரை இன்டீரியர் க்ளீன் பண்ணுறதுக்கு நெக்ஸ்ட் ரவுண்டு வந்து உள்ளே போய் அந்த இன்டீரியர் க்ளீன் பண்ணுற ஸ்லாட்டில் விடுவாங்க. இனிமேல் க்ளீன் பண்ண வேண்டியது மேனுவல். நம்ம இன்டீரியர் க்ளீன் பண்ணுறதுக்கு பே பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் நான் கொண்டு போய் காரை அந்த இன்டீரியர் க்ளீனிங் ஸ்லாட்டில் நிப்பாட்டிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மெக்சிகன் பீப்புள் வந்து என்னோடய காரை இன்டீரியரை அங்கே க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு சின்ன டஸ்ட்டு கூட விடாமல் இடுக்கு எல்லாத்தையும் அவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணுவாங்க. மீன்வைல் இன்னொரு கார் வந்து உள்ளே போகிறது பேக் சைடு வழியாக பாருங்கள். கீழே கன்வேயர் பெல்ட் ஆகுது. சோப் சொல்யூஷன் வந்து பேக் சைடு அடித்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கு. கீழேருந்து தண்ணி அடித்து டயரையும் க்ளீன் பண்ணிகிட்ருக்கு. நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா கீழே ரோலர் மாதிரி ஒன்று கன்வேயரில் உங்கள் டயரை புஷ் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கோம். காரை வாஷ் பண்ணுற அந்த டைமில் நமக்கு வெயிட்டிங் ரூம் கொடுத்துருப்பாங்க. அங்கே வந்து கஸ்டமர்ஸ் வெயிட் பண்ணுறதுக்கு ஒரு லாபி, அப்புறம் வந்து ட்ரிங்க்ஸு அது எல்லாமே இருக்கும். இப்போ என் காரை என்கிட்ட க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அது நான் உள்ளே போகும்போது எப்படி இருந்துச்சுங்கிறத நான் உங்கள்கிட்ட காட்டலை. ஆனால் இப்போ எப்படி க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க, எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட காட்டுற பார்ப்போம். அசத்தலாக புதுசு மாதிரி க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. பலன்னு இருக்குது. கார் வாஷ் பற்றின இந்த எபிசோட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இது மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்னொரு கண்டென்ட்டோட உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூ, பாய். தொடர்ந்து என்னோடய வீடியோக்களை பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.